question. உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம். Brother, why are there so many differences on this so important event? இந்த முக்கியமான சம்பவங்களின் மேல் ஏன் சகோதரரே இத்தனை பெரிய கருத்து வேறுபாடுகள்? Old Testament had so many references about the coming of the Lord Jesus Christ. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து अनेक குறிப்பு வசனங்கள் இருந்தது. But the Pharisees and the Sadducees and the temple leaders and their elders and the Jewish people, they had so wide differences about the fulfillment. ஆனால் அந்த காலத்திலே வாழ்ந்த சதுசேயர் பரிசேயர் மற்றும் ஜெபாலய தலைவர்கள் வேதபாரகர் இவர்கள் எல்லார் மத்தியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாவது வருகையை குறித்து வெகுவான வேறுபட்ட கருத்துக்கள் இருந்தன. And Jesus was not bothered about it, whether you go to position A or position B or position C or position D or position E. You keep on holding your position. I will come to take my position. இயேசு கிறிஸ்து நீங்கள் பொசிஷன் ஏ முதலாவது நிலையில இருக்கிறீர்களா, இரண்டாவது நிலையில இருக்கீங்களா, மூணாவது நிலையில இருக்கிறீங்களா அல்லது கடைசி நிலையில இருக்கிறீங்களா, அதை குறித்து எனக்கு கவலையே. என்னுடைய நிலையை எடுத்துக்கொள்ள, என்னுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொள்ள நான் வருகிறேன். He came. People had so many interpretations about the Old Testament prophecy, so many different positions, but that is not important. The fact is Christ came. பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை குறித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை உடையவர்களாக இருந்தார்கள். அது முக்கியமல்ல. ஆனால் உண்மை என்னவென்றால் இயேசு கிறிஸ்து வந்தார். In the same way, you may take position 1 or 2 or 3 or 4 or 5 or 6 or 7 or 8 or invent another position called 9. Does not matter. Christ is coming again. He said, surely, quickly, I am coming. Amen. அதே விதமாக நீங்கள் முதலாவது நிலையோ, இரண்டாவது நிலையோ, மூன்றாவது நிலையோ, நான்காவது நிலையோ, ஐந்தாவது நிலையோ, ஆறாவது நிலையோ, ஏழாவது நிலையோ, எட்டாவது நிலையோ, இல்லை என்றால் உங்களுக்கு என்று ஒரு 9வது நிலையை எடுத்துக்கொண்டாலும் ஒன்று நிச்சயம், இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். மெய்யாகவே வருகிறார். மெய்யாகவே வருகிறார். See, that's the matter. Surely, quickly, 2 words. இயேசு கிறிஸ்து மெய்யாகவே சீக்கிரமாய் வருகிறார். The certainty of Christ coming and the imminency of Christ coming. இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நிச்சயமும் சீக்கிரமாய் வருகிறார் என்பது முக்கியம். They are the main thing. That is how the Bible ends. இப்படி இதுதான் மிக முக்கியமானது. வேதம் அங்கேதான் முடிவு பெறுகிறது. Why is that so many differences? இப்படி अनेक கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதற்கு காரணம் என்ன? There are so many mysteries around the church age and the end of the age. சபை யுகத்திற்கும் யுகத்தின் முடிவுக்கும் இடையிலே अनेक ரகசியங்கள் இருக்கின்றன. What is a mystery in the Bible? வேதத்திலே ரகசியங்கள் என்று சொன்னால் என்ன? Especially in the New Testament, you come across that word mystery very often. நாம் புதிய ஏற்பாட்டிலே अनेक இடங்களிலே இந்த ரகசியத்தை குறித்து வாசிக்கிறோம். What is mystery in the New Testament? புதிய ஏற்பாட்டிலே ஒருவேளை இந்த ரகசியம் என்று சொன்னால் என்ன? It is a truth that was not revealed to the Old Testament prophets or not understood by them, but that is revealed to the New Testament apostles. பழைய ஏற்பாட்டு காலத்திலே வெளிப்படுத்தப்படாமல் ஆனால் புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு உண்மை, அதுதான் ரகசியம். Or maybe you can say mystery in the New Testament. The meaning of that word is revealed secret. புதிய ஏற்பாட்டிலே ஒருவேளை ரகசியம் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தப்பட்ட ரகசியம் என்று சொல்லலாம். It was hidden in the Old Testament, it is now revealed in the New Testament. அது பழைய ஏற்பாட்டிலே மறைந்திருந்தது, ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே அது மலர்ந்து இருக்கிறது. There are at least 7 mysteries. I am going to spend the next few minutes explaining those mysteries unto you. அந்த குறைந்தது 7 ரகசியங்கள் இருக்கிறது. நான் இந்த 7 ரகசியங்களை உங்களுக்கு விவரிக்க இருக்கிறேன். The first mystery is mystery of the church. முதலாவது ரகசியம் அது திருச்சபையை குறித்த ரகசியம். Ephesians 3rd chapter. எபேசியர் 3வது அத்தியாயம். We'll read from verse 1 to 6. Look at it very carefully. You might not have heard a sermon on this passage. Generally this is not very clearly explained. முதல் 6 வசனங்களை பார்ப்போம். மிக கவனமாக கேளுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த வசனத்தின் மேலே நீங்கள் ஒரு பிரசங்கத்தை கேட்டிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் இந்த வசனத்தின் மேலே பொதுவாக யாரும் பிரசங்கிப்பதில்லை.
For this reason, I, Paul, the prisoner of Jesus Christ, for you Gentiles, if indeed you have heard of the dispensation of the grace of God which was given to me for you, how by revelation he made known to me the mystery. இது நிமித்தம் பவுலாகிய நான் புறஜாதியாராய் இருக்கிற உங்கள் பொருட்டு கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் கட்டுண்டவனாய் இருக்கிறேன். உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிற தெய்வ கிருபைக்குரிய நியமமும் இன்னதென்று கேட்டிருப்பீர்களே. அது என்னவென்றால், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்திற்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார். And the fifth word says, this in other ages was not made to the sons of man, but it has now been revealed by the Spirit to his holy apostles and prophets. இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களிலே மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை. 6வது வசனம். That means the Old Testament prophets, they did not have the revelation of this mystery. இந்த ரகசியத்தை குறித்த வெளிப்பாடு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்கு இல்லை. But that is now revealed to the New Testament apostles and prophets. ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்களுக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. What is that? அது என்ன? Gentiles also will become a part of the church. புறஜாதிகளும் சபையின் அங்கமாவார்கள். Now such a thought was not so easily understood or revealed in the old covenant. பழைய ஏற்பாட்டிலே பழைய உடன்படிக்கையிலே அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஜீரணிப்பது என்பது கூடாது. In the Old Testament, பழைய ஏற்பாட்டிலே if you want the blessings of Abraham and all the covenantal blessings, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தையும் மற்றும் உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், a Gentile should become a Jew. ஒரு புறவினத்தான் யூதனாக மாற வேண்டும். Unless a Gentile becomes a Jew, he cannot enjoy the covenantal blessing. புறவினத்தான் யூதனாக மாறினால் ஒழிய அந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை அவன் அனுபவிக்க முடியாது. Those people are called proselytes. அவர்களைத்தான் யூத மார்க்கத் அமைந்தவர்கள். You would have read that. யூத மார்க்கம் அமைந்தவர்கள். யூத மார்க்கம் அமைந்தவர்கள். Now that is there in Acts 2:10. அதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 2வது அத்தியாயம் 10வது வசனத்திலே வாசிக்கிறோம். And you read also that in 13th chapter 43rd verse. 13வது அத்தியாயம் 43வது வசனத்திலும் வாசிக்கிறோம். That is the Jew, the Gentiles must become a Jew. That means they should go through the ordinance of circumcision and whatever formalities are necessary, they should do all that and they will become a Jew. ஒரு அப்படி என்றால் ஒரு புறவினத்தான் யூதர் முறைமையான எல்லா பாரம்பரியங்களையும் பின்பற்றி விருத்த சேதனம் முதலானவைகளை கை கொண்டு அவன் யூதனாக மாற வேண்டும். But what about today? ஆனால் இன்றைக்கு நிலை என்ன? What is the mystery? இன்றைக்கு இருக்கிற ரகசியம் என்ன? A Jew need not become a Gentile. ஒரு யூதன் புறவினத்தானாய் மாற வேண்டிய அவசியம் இல்லை. A Gentile need not become a Jew. ஒரு புறவினத்தானும் யூதனாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. What did the Jews expect? யூதர்கள் எதை எதிர்பார்த்தார்கள்? When Christ comes, இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது, because salvation is of the Jews, ரட்சிப்பு யூதர்கள் மூலமாக இருப்பதினாலே, ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருவதால், this Jesus Christ will make all the Gentiles to become Jews. இந்த இயேசு கிறிஸ்து எல்லா புறவினத்தாரையும் யூதர்களாக மாற்றுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். That's what exactly Jesus did not do. அதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்யவே இல்லை. On the other hand, ஆனால் மாறாக, instead of clapping his hands for Jews, he clapped his hands for Gentiles. அங்கே யூதர்களை பாராட்டி கைதட்டுவதற்கு பதிலாக புறவினத்தாரை பாராட்டி கைதட்டுகிறார். Again and again he wanted to appreciate Gentiles. அவர் மீண்டுமாக புறவினத்தாரை அவர் பாராட்டுகிறார். To talk about charity, he put a story of a Samaritan, non-Jew. அங்கே ஒரு தர்ம காரியத்தை குறித்து தான தர்மத்தை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே ஒரு சமாரியனை அங்கே கதாநாயகனாக அறிமுகப்படுத்துகிறார். To talk about faith,
he put a non-Jew and said, "Oh, such a faith I have not seen even in Israel." விசுவாசத்தை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யூதன் அல்லாத ஒருவனை சொல்லி இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலிலே பார்க்கவில்லையே என்று சொல்கிறார். And he would say Elisha was not sent to a widow in Israel, but he was sent to one of the widows in Sharibah. யூத நாட்டிலே இருக்கிற ஒரு விதவையினிடத்திலே அனுப்பப்படவில்லை, ஆனால் சாரிபாத்து விதவையினிடத்திலே அனுப்பப்பட்டார். Purposely Jesus was, and repeatedly he was putting that weight of blessing more on the Gentiles. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேண்டுமென்றே அந்த புறவினத்தார் மேலே அந்த ஆசீர்வாதங்களை ஊற்றிக்கொண்டே சொரிந்து கொண்டே இருந்தார். The Jew on one side, the Gentile on another side. யூதன் ஒரு பக்கத்திலே, புறவினத்தார் மற்றொரு பக்கத்திலே. You don't need to become like him, he does not need to become like you. நீ அவனை போலாக வேண்டாம், அவன் உன்னை போலாக வேண்டாம். You be there, you be there. நீ அங்கே இரு, அவன் அங்கே இருக்கட்டும். I come to the center. நான் நடுவுல வரேன். And I have a cross. அங்கே எனக்கு ஒரு சிலுவை உண்டு. And there is a middle wall of partition. அது அங்கே ஒரு நம்மை பிரிக்கிற நடு சுவர் இருக்கிறது. பிரிவினையாகிய தடுப்பு சுவர் நடுவிலே நின்றது. பிரிவினையாகிய தடுப்பு சுவர் நமக்கு நடுவிலே நின்றது. By the cross I just demolished the whole law. சிலுவையின் மூலமாக அவைகள் எல்லாவற்றையும் நான் நிர்மூலமாக்கி விட்டேன். And I hold both the hands and I just bring them to the cross. நான் என்னுடைய இரண்டு கரங்களையும் நீட்டி இருவரையும் அணைத்துக் கொள்கிறேன். Both the groups I have made peace on the cross of Jesus Christ. இரு குழுக்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே சமாதானம் பண்ணினார். This is the mystery of the church, that Gentiles also become members of the body of Christ. This is what a Jew cannot digest. இதுதான் சபையின் ரகசியம். அது என்னவென்று சொன்னால், புறவினத்தானும் தேவனுடைய சரீரமாகிய சபையின் அங்கத்தினனாவான். இதை ஒரு யூதனால் புரிந்து கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, ஜீரணிக்க முடியாது. Romans 16th chapter verses 25 to 27. ரோமர் 16வது அத்தியாயம் 25வது வசனம் முதல் 27வது வசனம் வரை. Colossians 1:26 and 27. கொலோசியர் 1வது அத்தியாயம் 26வது 27வது வசனம். Now comes a practical explanation. இப்பொழுது ஒரு நடைமுறை விளக்கம் வருகிறது. We Indian Christians are highly westernized. இந்திய கிறிஸ்தவர்களாகிய நாம் மேற்கத்திய கிறிஸ்தவர்களை போல இருக்கிறோம். நாம் அதிகமாக மேற்கத்திய கலாச்சாரம் கொண்டவர்கள். Once again, திரும்ப சொல்லுகிறேன், Indian Christians are highly westernized. இந்திய கிறிஸ்தவர்களாகிய நாம் அதிகமாக மேற்கத்திய கலாச்சாரத்தை கொண்டவர்களாக இருக்கிறோம். The moment it is western, it sounds Christian to us. ஒருவேளை அது மேற்கத்திய நாடு என்று சொன்ன உடனே அது என்னவோ கிறிஸ்தவ சரக்கு என்பது போல நமக்கு தோன்றுகிறது. That is the lie that we are all believing. நாம் நம்புகிற ஒரு பெரிய பொய் அது. And don't try to thrust that westernism on Hindu converts in the name of Christianity. இந்துக்கள் மேல் கிறிஸ்தவத்தை மேற்கத்திய பாணியில் திணிக்காதீர்கள். இந்துக்கள் மேல் கிறிஸ்தவத்தை மேற்கத்திய பாணியிலே தயவு செய்து திணிக்காதீர்கள். Now this is a big subject which I don't want to elaborate here, but you understood it. Unless the Indian church does it, you keep on having any number of missions, any number of missionary work, any number of evangelism, any number of crusade, India will not be evangelized. இது ஒரு பெரிய பாடம், அதை நான் இன்னும் விளக்க விரும்பவில்லை. ஆனால் இந்திய கிறிஸ்தவர்கள் இதை மனதிலே கொண்டு செயல்படாவிட்டால் எத்தனை மிஷனரிகளை நீங்கள் அனுப்பினாலும் சரி, எத்தனை மிஷனரி இயக்கங்களை நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, எத்தனை நற்செய்தி படைமீட்சி கூட்டங்களை நீங்கள் நடத்தினாலும் சரி, இந்தியா கிறிஸ்துவுக்கு சொந்தமான ஒரு நாடாய் மாறுவதே இல்லை. The second mystery, இரண்டாவது ரகசியம், mystery of the rapture. சபை எடுத்துக்கொள்ளப்படுவதின் ரகசியம். Mystery of the rapture. சபை எடுத்துக்கொள்ளப்படுவதின் ரகசியம். How do I call it a mystery? அதை நான் எப்படி ஒரு ரகசியம் என்று சொல்லுகிறேன்? First Corinthians 15th chapter. 1 கொரிந்தியர் 15வது அத்தியாயம். I'll read from verse 51. 51வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். Behold, I tell you a mystery. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். Underline that word. You know, these are all very precious words. Behold, I tell you a mystery. இதை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். மிக முக்கியமான வசனம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். What is that mystery? அந்த ரகசியம் என்ன? We shall not all sleep, but we shall all be changed. நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் துணிக்கும் போது
In a moment, in the twinkling of an eye at the last trumpet, we all shall be changed. ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபம் ஆக்கப்படுவோம். You can read up to verse 54. That is a passage on rapture. 54வது வசனம் வரை வாசிக்கலாம். இது சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை குறித்த ஒரு வசனம். You know, in the Old Testament there are general references to the second coming of Christ. நாம் பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்த பொதுவான குறிப்பு வசனங்கள் இருந்தன. But there is no specific reference to rapture in the Old Testament. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை குறித்த குறித்த வசனங்கள் இல்லை. That is why Apostle Paul says it was not originally revealed to the Old Testament prophet, so I tell you a mystery. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், இது பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை, ஆகவேதான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். Now the third mystery, மூன்றாவது ரகசியம், mystery of iniquity. அக்கிரமத்தின் ரகசியம். Mystery of iniquity. அக்கிரமத்தின் ரகசியம். 2 Thessalonians and 2nd chapter. 2 தெசலோனிக்கேயர் 2வது அத்தியாயம். Reading from verse 7 to 10. 7வது வசனம் முதல் 10வது வசனம் வரை. The mystery of lawlessness is already at work. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. Underline that word, mystery of lawlessness already at work. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது என்கிற அந்த பதத்தை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். Only he who now restrains will do so until he is taken out of the way. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. You can read up to verse 10 to get the full picture. 10வது வசனம் வரைக்கும் வாசித்தால் முழு சித்திரம் நமக்கு தெளிவாகும். What does it mean? அது என்ன அர்த்தம்? Satanic plan is already at work. சாத்தானுடைய திட்டம் இப்பொழுதே செயலிலே இருக்கிறது. But the full development will come after rapture. ஆனால் அது சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பே முழுமையாக வெளிப்படும். It says in the 8th verse, the lawless one will be revealed. அங்கே 8வது வசனத்திலே நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான் என்று சொல்கிறது. அக்கிரமக்காரன், that antichrist, you know, the total rebellion against God's plan, he will be revealed after the church that is now blocking it is removed out of the way. அக்கிரமக்காரன், அந்த அந்தி கிறிஸ்து, அவன் வெளிப்படுவதற்கு தடையாயிருக்கிற இந்த சபை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு தன்னை வெளிப்படுத்துவான். You can also read 1 John 2:18. 1 யோவான் 2:18 வாசிக்கலாம். There are already many antichrists in the world. ஏற்கனவே अनेक அந்தி கிறிஸ்துகள் உலகத்தில் இருக்கிறார்கள். But the antichrist will come following rapture. ஆனால் சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை தொடர்ந்து அந்த அந்தி கிறிஸ்து வருவான். You can also read 1 John 4th chapter 3rd verse. 1 யோவான் 4வது அத்தியாயம் 3வது வசனத்தை வாசிக்கலாம். Now what is the fourth mystery? 4வது ரகசியம் என்ன? Mystery of Israel's blindness. இஸ்ரவேலின் குருட்டாட்டத்தின் ரகசியம். Mystery of Israel's blindness. இஸ்ரவேலின் குருட்டாட்டத்தின் ரகசியம். Come with me to book of Romans 11th chapter. ரோமர் 11வது அத்தியாயம். We'll read from verse 25. 25வது வசனத்திலிருந்து வாசிப்போம். I do not want you, brothers, that you should be ignorant of this mystery. மேலும் சகோதரர்களே, நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். Underline that word. I want you to understand this mystery. நீங்கள் இந்த ஒரு ரகசியத்தை அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்ற பகுதியை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். Why does he reveal that mystery? அதை ஏன் அவர் வெளிப்படுத்துகிறார்? You should not be wise in your own opinion. உங்களுடைய பார்வைக்கே நீங்கள் புத்திமான்களாய் இருக்க கூடாது. What is the subject he is dealing with? அங்கே அவர் சொல்லுகிற காரியம் என்ன? Hardening in part has happened to Israel until the fullness of the Gentiles has come. அது என்னவெனில் புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். So the blindness and the hardening of the heart of Israel in the sight of God is a mystery which is fully revealed to us in the New Testament. இங்கே நாம் எதை பார்க்கிறோம் என்று சொன்னால், இஸ்ரவேலின் குருட்டாட்டம் இல்லை என்று சொன்னால் அவருடைய மனதின் கடினம் என்பது
இங்கே புதிய ஏற்பாட்டிலே நமக்கு முழுவதுமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற ரகசியம். To some extent it was already told in the Old Testament. பழைய ஏற்பாட்டிலே ஓரளவுக்கு அது சொல்லப்பட்டிருந்தது. For example, when God was commissioning Isaiah, after whom shall I send, who will go for us? உதாரணத்திற்கு ஏசாயாவை இயேசு கிறிஸ்து தேவன் நான் யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று சொல்லுகிற பொழுது Isaiah says, here am I, send me, Lord. இங்கே நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா சொல்லுகிறான். What did immediately God say? தேவன் என்ன சொன்னார்? Go to a people who have eyes but they cannot see, who have ears but they will not hear, they will harden their hearts. Go to them. கண்ணிருந்தும் காணக்கூடாதவரிடத்திலே, அவர் செவி இருந்தும் கேட்கக்கூடாதவரிடத்திலே போய் என்னை குறித்து சொல், அவருடைய இருதய மனது கடினப்பட்டிருக்கிறது. God even told Isaiah, you go and tell them but they will not listen to you. நீ அவரிடத்திலே போய் சொல், ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஏசாயாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். So the blindness and the hardness on the part of Israel was already foreshadowed in the Old Testament. இந்த இஸ்ரவேலருடைய குருட்டாட்டமும் குருட்டுத்தனமும் அவருடைய மனதின் கடினமும் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. But what is the mystery that Paul is telling here? இங்கே பவுல் சொல்லுகிற ரகசியம் தான் என்ன? Until the time of the fullness of Gentiles, that hardness will be there. புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும் இஸ்ரவேலில் கடினமான மனது உண்டாயிருக்கும். The fact of their hardening is already foretold in the Old Testament. அவர்களுடைய கடின மனது இருக்கும் என்கிற உண்மை ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. But until what time their heart will be hardened and their eyes will be blinded, that is mentioned here, which Paul calls it a mystery. ஆனால் அந்த அவருடைய மனது எதுவரைக்கும் கடினப்பட்டிருக்கும், எதுவரைக்கும் அவர் குருட்டாட்டத்தில் இருப்பார்கள் என்கிற அந்த நேரத்தை குறித்து அந்த ரகசியத்தை பவுல் இங்கே வெளிப்படுத்துகிறார். Some Bible scholars think that until the full number of Gentiles according to God's plan are saved, the blindness will be there on the part of Israel. சில வேத பண்டிதர்கள் இப்படி நம்புகிறார்கள், அதாவது ஆண்டவருடைய திட்டத்தின்படி அவர் எத்தனை புறஜாதியார் சபையிலே சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறாரோ அந்த திட்டம், அந்த எண்ணிக்கை நிறைவேறும் வரை இஸ்ரவேலருடைய மனது கடினப்பட்டே இருக்கும். Now I have some sympathy towards that interpretation. I believe that interpretation is right. I believe so. நான் இந்த ஒரு வியாக்கியானம் சரி என்று நம்புகிறேன். Now the fifth mystery, ஐந்தாவது ரகசியம், mysteries of the kingdom. ராஜ்யத்தை குறித்த ரகசியம். ரகசியங்கள், mysteries of the kingdom. ராஜ்யத்தை குறித்த ரகசியங்கள். When you find time, you can read the 13th chapter of Matthew's Gospel. மத்தேயு 13வது அத்தியாயத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது வாசியுங்கள். There are 7 parables which Jesus Christ has given about the kingdom. தேவ ராஜ்யத்தை குறித்து 7 உவமைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். And you read the 11th verse. 11வது வசனத்தை வாசியுங்கள். He says, Jesus answered and said to them, because it has been given to you to know the mysteries of the kingdom of heaven. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று சொல்லுகிறார். Underline, mysteries of the kingdom of heaven. பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள், அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். Now I believe these parables refer to the time period between the first and the second advents of Jesus Christ. இந்த உவமைகளிலே சொல்லப்பட்டிருக்கிற காலகட்டமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் இடைப்பட்ட காலம். And then comes number 6, mystery of the faith. அடுத்து வருவது விசுவாசத்தின் ரகசியம். 1 Timothy 3rd chapter. 1 தீமோத்தேயு 3வது அத்தியாயம். Look at the 9th verse. 9வது வசனத்தை பாருங்கள். Holding the mystery of the faith with a pure conscience. விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்துக்கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். What is mystery of the faith? இங்கே ஒரு விசுவாசத்தின் ரகசியம் என்று சொன்னால் என்ன? I believe this is the mystery concerning church doctrine. இதுதான் சபை உபதேசத்தை குறித்த ரகசியம் என்று நான் நம்புகிறேன். How do I say that? அதை நான் எப்படி சொல்கிறேன்? The entire passage Apostle Paul is speaking about how to behave in the house of God, whom to appoint as leaders for local assemblies. ஆனால் இந்த வசன பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் நாம் சபையிலே எப்படி நடக்க வேண்டும், சபையிலே உள்ளூர் சபை தலைவர்களை எப்படி நியமிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். Now if
there had not been a Paul, this mystery of faith relating to church doctrine we would not have got. ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பவுல் இல்லாதிருந்திருப்பார், ஆனால் சபையுடைய உபதேசத்தின் இந்த ரகசியம் நமக்கு கிடைத்திருக்குமா? That is what Apostle Paul calls us abundance of revelations in 2 அதைத்தான் Corinthians 12:1 and 7. 2 கொரிந்தியர் 12வது அத்தியாயம் 1வது 7வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் அவருக்கு கிடைத்த ஏராளமான மேன்மையான வெளிப்படுத்தல் என்று சொல்லுகிறார். You know, when we read the New Testament, one wonders why God sent Paul so often into prison. நாம் புதிய ஏற்பாட்டை வாசிக்கிற பொழுது நாம் அடிக்கடி இப்படி ஒரு கேள்வி கேட்கிறோம், அடிக்கடி ஏன் பவுலை தேவன் சிறைச்சாலைக்கு அனுப்பினார்? Two reasons. இரண்டு காரணங்கள். One, to give him rest. ஒன்று, அவருக்கு ஓய்வு கொடுக்க. Number two, to make him right. இரண்டாவது, அவரை எழுத வைக்க. If he was not imprisoned, he would not have returned. He would have been simply preaching. அவர் சிறையிலே அடைக்கப்படாவிட்டால் அவர் எழுதி இருக்க மாட்டார், பிரசங்கித்துக் கொண்டே இருந்திருப்பார். Lot of congregations are coming, new churches are coming. Praise the Lord, he will be going like that. அநேக புதிய சபைகள் வந்து கொண்டே இருக்கிறது. தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பிரசங்கித்துக் கொண்டு போய்க்கொண்டே இருந்திருப்பார். When he was imprisoned, அவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது he had nothing else to do than to write. எழுதுவதை விட்டால் அவருக்கு வேறு வேலையே இல்லை. And most of the epistles are prison epistles. அவர் எழுதின கடிதங்களிலே பெரும்பாலான கடிதங்கள் சிறைச்சாலையின் கடிதங்கள். Several of you are preachers sitting here. இங்கே இருப்பவர்களே அநேகர் பிரசங்கியார்கள் இருக்கிறீர்கள். If you know a little bit of English or a good Tamil, start writing. உங்களுக்கு ஒருவேளை கொஞ்சம் ஆங்கிலம் தெரியும் என்று சொன்னால், இல்லை என்று சொன்னால் நல்ல தமிழ் தெரியும் என்று சொன்னால் தயவு செய்து எழுத ஆரம்பியுங்கள். Writing is a discipline. எழுதுவது என்பது ஒரு கட்டுப்பாடு. You can speak whenever and whatever you want to speak. நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் பேசலாம். But you cannot write whenever you want to write. ஆனால் நீங்கள் நினைக்கிற நேரத்தில் எல்லாம் எழுத முடியாது. In technical language there is something called writer's block. அதை டெக்னிக்கலாக சொல்வோம் என்று சொன்னால் எழுத்தாளர்களுக்கு இருக்கிற தடைகள். That means you will have the subject, you will have the outline, everything you will have. Paper is there, air conditioned room is there, Bible is there, reference books are there. You take your pen, somehow it will not flow. அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுக்கு எழுதுவதற்கு ஏதோ சரக்கு கருத்து இருக்கிறது, அங்கே வேதம் இருக்கிறது, அவுட்லைன் இருக்கிறது, நல்ல தாள் இருக்கிறது, பென் இருக்கிறது, ஏர் கண்டிஷன் ரூம் இருக்கிறது. ஆனால் எழுத துவங்கினால் எழுத முடியாது. Many people who try to write, they are not able to write. எழுத முயற்சித்த அநேகர் எழுத முடியாமல் போய்விட்டார்கள். But you must try. நீங்கள் முயற்சிக்க வேண்டும். If you don't sit for writing, நீங்கள் எழுத உட்காராவிட்டால், simply going on preaching, நீங்கள் பிரசங்கித்துக் கொண்டே போனால், God may send you into prison. ஒருவேளை தேவன் உங்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவார். And you may be inside the prison for 15 months. 15 மாதங்கள் நீங்கள் சிறைச்சாலையில் இருப்பீர்கள். You can finish one book. ஒரு புத்தகத்தை முடிக்கலாம். So before God sends you into prison, you better start writing. ஆகவே கம்பி எண்ண கர்த்தர் அனுப்புவதற்கு முன்னதாக நீங்கள் பேனாவை கையில் எடுங்கள். And the seventh and the last mystery, ஏழாவதும் கடைசியுமா இருக்கிற ரகசியம், mystery of godliness. தேவ பக்தியின் ரகசியம். 1 Timothy 3rd chapter and 16th verse. 1 தீமோத்தேயு 3வது அத்தியாயம் 16வது வசனம். Without controversy great is the mystery of godliness. அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. God was manifest in the flesh. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். Justified in the spirit. ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார். Seen by angels. தேவதூதர்களால் காணப்பட்டார். Preached among the Gentiles. புறஜாதிகளிடத்திலே பிரசங்கிக்கப்பட்டார். Believed on in the world. உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். Received up in glory. மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். This is the foundational truth
that is amplified from what Peter was given as a revelation by not flesh and blood, but by Heavenly Father, that you are Christ, the Son of the living God. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு மாம்சமும் இரத்தமும் வெளிப்படுத்தாமல் பரலோகத்தில் இருக்கிற தந்தையினாலே வெளிப்படுத்தப்பட்ட வெளிப்பாடு இங்கே விவரமாக விவரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. And here Apostle Paul says in verses 14 and 15, 14வது 15வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், these things I write to you, though I hope to come to you shortly. நான் உன்னிடத்திற்கு சீக்கிரமாய் வருவேன் என்று நம்பி இருக்கிறேன். But if I am delayed, I write so that you may know how you ought to conduct yourself in the house of God. தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். In other words, this is the foundational doctrine for the church. Jesus said, on that day to Peter, on this foundation I will build my church. இன்னொரு வார்த்தையிலே சொல்லுவோம் என்று சொன்னால், சபைக்கு இருக்கிற அடிப்படையான அடித்தளம் அஸ்திவாரம் இதுதான். இதைத்தான் அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்திலே சொல்லுகிற பொழுது, நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேலே என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். Number 1, mystery of the church. முதலாவது நாம் வாசித்தது சபையின் ரகசியம். Number 2, mystery of the rapture. இரண்டாவது நாம் பார்த்தது சபை எடுத்துக்கொள்ளப்படுவதை குறித்த ரகசியம். Number 3, mystery of iniquity. மூன்றாவது அக்கிரமத்தின் ரகசியம். Number 4, mystery of Israel's blindness. இஸ்ரவேலின் குருட்டாட்டத்தை குறித்த ரகசியம். And number 5, mysteries of the kingdom. ராஜ்யத்தை குறித்த ரகசியங்கள். Number 6, mystery of the faith. ஆறாவது விசுவாசத்தின் ரகசியம். And number 7, mystery of godliness. ஏழாவது தேவ பக்தியின் ரகசியம். Because so many things associated with the future events are mysteries which have just now been opened up and unfolded before us. Across the various events associated with the last days, there are so many differing opinions. இந்த இரண்டாவது வருகையை குறித்த அநேக காரியங்கள் ரகசியங்களாய் இருக்கிறபடியினாலே இப்பொழுதுதானே அந்த ரகசியம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாக்கப்படுகிறதுனாலே இந்த இரண்டாவது வருகையை குறித்து அதற்கு சம்பந்தப்பட்ட சம்பவங்களை குறித்து கிறிஸ்தவத்திலே வெகு வேறுபட்ட கருத்துகள் நிலவுகிறது.